கொரோனா தொற்றுக்கு பிறகு மக்களிடையே புதுவிதமான தொற்று நோய்கள் குறித்த அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யா முழுவதும் பரவி வரும் மர்ம வைரஸால் ரஷ்ய மருத்துவ நிபுணர்கள் குழப்பமடைந்துள்ளனர். இதன் அறிகுறிகள் அதிக காய்ச்சல், இரத்தம் கலந்த இருமல் ஆகும். இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் சுமார் 10 நாட்களுக்கு மேல் படுக்கையில் முடங்கிவிடுகின்றனர். ஆக மர்ம வைரஸ் குறித்து சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவி மக்களிடையே பீதியை ஏற்படுத்திய நிலையில் இதனை மறுத்துள்ள ரஷ்ய அதிகாரிகள் புதிய நோய்க்கிருமிகள் எதுவும் கண்டறியப்படவில்லை எனவும் மைக்கோபிளாஸ்மா நிமோனியா உள்ளிட்ட பொதுவான சுவாச நோய் தொற்றுகள் தான் என தெரிவித்துள்ளனர். இதனிடையே மருத்துவர்கள் இந்த மர்ம வைரஸ் தொடர்பாக இது சுவாசக்குழாய் தொற்று என்றும் அறிகுறிகள் மோசமடைந்தால் அவசர சிகிச்சை பெறுமாறும் அறிவுறுத்தி உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் சமூக வலைதளங்களில் மர்ம வைரஸால் பாதிக்கப்பட்ட பலர் ஒரே மாதிரியான அறிகுறிகளை கூறி தங்களது அனுபவங்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்தியர்களின் இதய குரல் மக்களோசை.